We are making this best out of waste. You found this. We have to make a thread and we have to mark it like this straightly. அப்படி நூலை பிடிச்சி சமப்படுத்தி பார்க்கணும். தாக இருக்கு செக் இருக்கே தேக்கணும். இங்கே வை அப்போ தான் தெரியும் மாதிரி. இதை ஒரு கம்பு குச்சி எடுத்துகிட்டு வாங்க, எப்படி தெரியும் உனக்கு? இல்லை அங்கே அங்கே வை, இங்கே வேறு சொல்லுது, இங்கே தள்ளி வா, இங்கே வை, இங்கே வை. அங்கே வச்சா அளவு தெரியாதுல்ல, எப்படி அளவு இருக்கும். அங்கே வை. அங்கேனா தெரியாதுல்ல மாதிரி, அங்கே பிடியாது நேரம். அங்கேனா தெரியாதுல்ல, அங்கே வச்சு பிடிக்கணும். அங்கே வச்சு பிடி. அங்கேனா தெரியாதுல்லடா, நேராக பிடி, ஸ்ட்ரைட்டாக பிடி. அப்போ தானே தெரியும். இது அந்த அளவுன்னா தெரியாது. அப்படி பிடி. இந்த திண்டில் பிடிடா. சரி இருக்கட்டும். அப்போ இது வரைக்கும் போடணும். இங்கே பார்த்துக்க மாதிரி, இது அங்கே வரைக்கும் போடணும். ஹைட்டை வந்து ஒரு குச்சிட்டு அலை, ஹைட்டை ஒரு குச்சிட்டு அலை. இந்த குச்சியை வச்சு அலைண்ணே ஹைட்டை மாதிரி. ஒரு குட்டி குச்சி எடுத்துக்கோ, இந்த குச்சியை வச்சு அளக்கியா உயரம். என்ன இதில் இந்த குச்சியை வச்சு அலடா உயரம். ஒடிச்சுக்க போதும். பெரிய குச்சி எடா, பெரிய குச்சி உழைக்க முடியாடா. இந்த அளவு உயரம்டா உள்ளே உள்ளது. இந்த உள்ளே உள்ள உயரம்னு சொல்லுதேன். எப்படி கல்லில் இருக்கையில் எப்படி உள்ளே உள்ள உயரத்தை பார்த்தாது சொல்லுதவனு புரியுதா? அப்படி ஒடிச்சுக்கோ. அதே ஆண்டா எடுக்க மாதிரி சைடில் யூடியூப் சேனலுக்கு எடுக்க. அவ்வளோ உயர ஒடிச்சிரு, கம்பை ஒடிச்சிரு. அதை ஒடிச்சு அவ்வளோதானே, முடிஞ்சிட்டு. சரி முடிஞ்சிச்சு. சரியா? அப்போ தான் அழகாக இருக்கும். சரி வாங்க, அவன்கிட்ட சொல்லிடுடா. மேலே அவ்வளோ உயரத்துக்கு போட்டு இந்த குச்சி இருக்குல்ல, பத்திரமா வச்சுக்கோ மாதிரி, பத்திரமா வச்சுக்கோ. டக்கு டக்குன்னு வேலை நடக்கட்டும். அப்படி கல்லெல்லாம் தனியாக பிறக்குங்க. யூ ஹேவ் டு டேக் ஆல் bricks and you have to keep it separately and you have to make a measurement in max you can use it. So you have to keep a bricks and then a small broken you have to keep it and small things you have to take it. Okay மாதிரி ஒரு ஐடியா சொல்லுங்க கேளு. இந்த மாதிரி இதை போட்டு இதை வி கணக்கு அப்படி போடணும். வி ஷேப்பில் போட்டு அங்கே ஒரு பைப்பு வச்சு விட்ரும். இந்த பாரு மாதிரி இது வரைக்கும் கெட்டி சிமெண்டை வச்சு அங்கே தண்ணி போட. இங்கே பாரு இங்கே வரைக்கும் கெட்டி நேரு இப்படி வி கணக்காக போட்டு விட்ருவோம். தண்ணி போகிற இல்லை இவரே கட்டட்டும். அது பெரிய வேலைக்கு. சரி டக்கு டக்குன்னு எடுங்க. ஆமாம் இவனே பண்ணட்டும். அது இதை பிரிக்க சொல்லுங்க. ஆமாம் நீ இது எடுத்துகிட்டு இது கொஞ்சம் வெட்டி போட்டுரு. அவனை பிறக்க சொல்ல. அது வரைக்கும் ஒரு களைவத்தி வாங்கிட்டு வரையா மாதிரி அல்லது? ஆமாம் வாங்கிட்டு வாயேன். அப்போ தான் கடைன்னு வேலை பார்க்க முடியும். போ வாங்கிட்டு வா. நான் இதை வச்சு வெட்டுட்டான். எங்கே போகிறான்? நீ இதை வச்சு வெட்டு. களை வச்சு கரண்டி பிஞ்சு. கரண்டி வேண்டாம். கரண்டி கொடு. கரண்டி உள்ளே வச்சு. கரண்டி உள்ளே வச்சுக்கோ. அது உடஞ்சிரும். கரண்டி வச்சுக்கணும். 500 ரூபா கரண்டி உடஞ்சிச்சுன்னா பாவம். வயிற்றுல அடிக்க விட. என்னடா பாவம்ல. மாறி கரண்டியை கழுவிட்டேன். You have to clean this. It is of a leaf shape. Nicely you have to catch this open cylinder. This dirt is there. It has gone, so it has made like this. It is of like this leaf shape, so that it will be easily to take the cement and you have to put it. இதுக்கு இப்படி லீஃப் ஷேப்பில் இருந்துச்சுன்னா அது இப்படி எடுத்து சாந்த குலைக்க ஆகும். வச்சுருக்கோம். ऐसे निकाल के उसको तुरंत लगा सकते हैं. इसके लिए ऐसा बनाएंगे. निकाल के रहने இப்படி எடுத்துட்டு கேன் ஈஸிலி ரிமூவ் த சிமெண்ட் கட்டு அப்படி இருக்குது. அப்படி வச்சுக்கோங்க. இட்ஸ் ஆஃப் லீஃப் ஷேப். இதை எடுத்து இப்படி பண்ணாங்க. இந்த எங்கே இருக்குது? கழுவி வச்சிட்டேன்டா. மண்ணாக இருந்துல ஒரு ஓரமாக அங்கே போட சொல்லிட்டு
மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு போறியா? அவன் வேணுமா வேலை பார்க்கட்டும், நான் ஷூட்டிங் எடுக்கேன். சரி. ஆ கொஞ்ச நேரம் கழிச்சு போறியா? காப்பி வாங்க போகல? ஆ சரி. ஓடு நான் அது வரைக்கும் போகணும்னாப்பா. மழை பெஞ்சோம். கொஞ்சம் பாறை கம்பி வச்சு குத்திக்கிறியா மாதிரி ஈஸியாக இருக்கும். நான் சொல்லுதே கேளு. இந்த மாதிரி பாறை கம்பின்னா ஈஸியாக வேலை முடியும். எடுத்துகிட்டு வா 2 குத்து குத்திக்கா நல்லா ஜம்மிட்டு. நான் பார்த்தேன் அது நானே வெட்டினேன், வரல வயிறு வலிக்கும் வேஸ்ட்டாக. பாறை கம்பி அங்கே வச்சுருந்தா மாதிரி எடுத்துகிட்டு அதை வச்சு லேசாக குத்திட்டு வச்சிடும். பெராட்டி வாங்கிட்டோம். காப்பி வாங்கிட்டு வருவில்ல? காப்பி வாங்க போகலப்பா. கரண்டியை கழுவி வச்சுட்டேன், கரண்டி உடஞ்சிரும் மெதுவாக. இல்லை பைப்பை உடைச்சிடாடா. பைப்பை உடைச்சி இன்னும் இங்கே போடு, இதில் போடுன்னு. அதில் போடு. மண்ணை இழு. மண்ணை இழுத்தந்தா. அந்த மம்பட்டி எடுத்துட்டு வந்து தண்ணா இருக்காரு. கரண்டி வச்சு எடுத்துட்டேன்னா ஈஸியாக வேலை முடியும். சங்கடமாக இருக்குது. நான் பார்த்தேன். இந்த மண்ணை அங்கே ஒதுக்கி வச்சுட்டு அதில் போட்டானடா பைப்பு உடஞ்சிரும். அங்கே பைப்பு மேலே உண்டு போடுதான். பைப்பு பூரா உண்டாகு. பைப்பில் ப்ரோக்கன் வச்சு இப்போ ஃபிக்ஸ் வருது. பைப் எடா அந்த மண்ணை எடுத்துகிட்டு பைப்பு மேலே என்னமோ போடாதுப்பா. பைப்பு உடஞ்சிரும். பைப்பு இந்த ஓரமாக ஒதுக்கி வச்சிரு. மேக்கோடி ஒதுக்கி வச்சுட்டு அங்கே போடு. பைப்பு போட்டேன்னா பைப்பு உடஞ்சிரும். அப்புறம் அதுக்கு 300-400 வேணும். அதை போடு. பைசா வேறு எடுக்கணும். பைசா வேறு எடுக்கணும்.